ஃபுல் லெக் பீஸ் தான் நம்ம இன்றைக்கி இப்போ பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு சென்டரில் இப்படி கட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மசாலா போட்டுலாமா கசிமா இதுக்கு? பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை வந்துட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அகெயின் எல்லா லெக் பீஸ்லேயும் உள்ளே வந்து மசாலா நல்லா ஸ்டஃப் பண்ணணும். எஸ், இப்போ நம்ம வாழையில கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா கவர் பண்ணிக்கலாம். வாழையில போட்டா கொஞ்சம் டேஸ்டியா வரும். டேஸ்டா இருக்கும்ல? அது வாழையில. வாவ். This taste. அடி போயே. ரொம்ப சூப்பரா ஃபிளாக் கலர்ல ஒரு டிஷ் பண்ண போறோம். என்ன கிடைத்த சொல்லுங்க குட்டீஸ்? எஸ், ஹைதராபாத் பிரியாணி. ஹைதராபாத் பிரியாணிக்காக இப்போ நம்ம இன்கிரிடியன்ட்ஸ் பத்திலாம் வெயிட். அதுக்கு முன்னாடி நம்ம ஷெஃப் பாப்பா பத்திலாம் கம் ஆன் செஃப் பாப்பா. ஹாய் கிரேசியா. ஹாய் சார். ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ஐயோ, ஃபிளாக் கலர்ல Dress எல்லாம் போட்டுருக்க. ஐயோ, பலூன்ல எழுதி வச்சிருக்க. பலூன் நீயே எழுதுனியா? எஸ். சூப்பரா இருக்கு. எஸ். நான் வச்சுக்கிட்டுமா? ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம ஹைதராபாத் சிக்கன் பிரியாணிக்கு கசிமா லெக் பீஸ் எடுத்து வச்சிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக லெக் பீஸ் தான் வச்சிருக்கோம். நம்ம பாருங்க, எந்த சிக்கன் பீஸ்ல ஃபுல் லெக் பீஸ் தான் நம்ம இன்றைக்கி இப்போ பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு சென்டரில் இப்படி கட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மசாலா போட்டுலாமா கசிமா இதுக்கு? எஸ் அப்பா, எனக்கு லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஆமாம் கசியாக்கு. இப்போ வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஆமா இஞ்சி பூண்டை வந்துட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம். இதுக்கு தட்டி போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகே, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் நம்ம. எனக்கு லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்கும். பிடிச்சலுக்கு என்ன பண்ணாலும் பிடிக்கும். இது கூடயே வந்துட்டு நம்ம மசாலா போட்டுக்கலாம். லெக் பீஸ் எனக்கு ஃபேவரட். மசாலா வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை, அப்புறம் அந்த ஸ்டாரு, இதெல்லாம் வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது ஓகேவா? பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சில்லி பவுடர் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ஓகேவா? இது எல்லாமே ஒன்றா போட்டு இப்போ நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். எஸ். ஸோ இந்த மசாலா எல்லாத்தையும் லெக் பீஸ்ல மிக்ஸ் பண்ணிடலாம். எஸ். ஓகே, இதெல்லாமே நம்ம போட்டு எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க என்ன போடுவீங்க தெரியும்? என்ன போடுவோம் கசிமா சொல்லுங்க பார்க்கலாம். தயிர். எஸ். இது கூடயே வந்துட்டு கர்ட் சேர்த்துக்கலாம். லெட்ஸ் ஆட் கர்ட். தயிர் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை போட்டுக்கலாம். அன்னைக்கு எப்படி grill chicken பண்ணனும் அதே ஸ்டைல் தான் இது கூட வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்? இது கிரீன் சில்லி ஒரே ஒரு சில்லி தான் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பெரிய மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 1 தான் போட்டிருக்கேன். grill chicken பண்ண ஸ்டைல்ல கொஞ்சம் டிஃபரெண்ட். ஓகே, ஆமாம். இது கூடயே வந்துட்டு ஆயில் வந்துட்டு நம்ம 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எஸ். ஓகே. இப்போ வந்துட்டு இது கூடயே வந்துட்டு லெமன் வந்துட்டு நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். கொட்டெல்லாம் எடுத்து புரிஞ்சுக்கலாம். சீட்ஸ்லாம் எடுத்துட்டு புரிஞ்சுக்கலாம். லெமனை நல்லா லெமனை புரிஞ்சுக்கலாம். ஐ லைக் லெமன். கெசியாக்கு லெமன்னா ரொம்ப பிடிக்கும். கெசியா லெமன் அப்படியே சாப்பிடுவாள்ல கெசிமா? ஆமா, அம்மா வந்து ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சு அம்மா தெரியாம போய் நக்கிட்டுப்பேன். நக்கிட்டுப்பியா? இப்போ இது கூட வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்? தேவையான சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். கெசியா சால்ட் கொடு பாப்பா. என்னங்கப்பா? இதுக்கு கொஞ்சமா தேவையான சால்ட் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சால்ட் போட்டுக்கோங்க. ஆமா பாப்பா, இது நம்ம சாப்பாடு கூட சால்ட் சேர்ப்போம். அதனால் இதுக்கு தேவையான பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை வந்துட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அகெயின் மிக்ஸ் பண்ணணும். அகெயின் எல்லா லெக் பீஸ்லேயும் உள்ளே வந்து மசாலா நல்லா ஸ்டஃப் பண்ணணும்.
ஓகே உங்களுக்கு உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த உள்ள இப்படி கீறி விட்டீங்களே அதில் இப்படி கீறி விட்டுட்டு அதுக்குள்ளே இப்படி போட்டு எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஆமாம் கேசியா. அதுக்குள்ளே அது உள்ளே போனாட்டா பொரிச்சு சாப்பிடுமா ஹைதராபாத் பிரியாணி சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இது கூட நல்லாவே நம்ம தம் பண்ணிக்கலாம். அந்த மசாலா தான் டேஸ்டே ஹைதராபாத் பிரியாணியில். இது கூட வந்துட்டு நம்ம தேவையான அளவு புதினா கொத்தமல்லி. எஸ், புதினாவும் கொத்தமல்லியும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 ஒன்றா போட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டுக்கலாம். ஓகே, பார்த்து அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கலர்ஃபுல் ஆக்கலாம். இதில் வந்துட்டு ஆனியன் வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி வந்துட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இந்த ஆனியனும் ரோஸ் ஆனியன் இது வந்துட்டு நம்ம இதை கொஞ்சம் இப்படி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேசிமா பார்க்கவே இப்போவே ஹைதராபாத் பிரியாணி மாதிரி தெரியுது. பிரியாணி மாதிரி தெரியுதா? இப்போவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே ஓகே, கொஞ்சம் கலர்ஃபுல் ஆக்கலாம். இதில் வந்துட்டு ஆனியன் வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி வந்துட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இந்த ஆனியனும் ரோஸ் ஆனியன் இது வந்துட்டு நம்ம இதை கொஞ்சம் இப்படி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேசிமா பார்க்கவே இப்போவே ஹைதராபாத் பிரியாணி மாதிரி தெரியுது. பிரியாணி மாதிரி தெரியுதா? இப்போவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே ஓகே, மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இதை வந்துட்டு ஒரு 15-20 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா ஊறட்டும், நல்லா மேக்னேட் ஆகணும். இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்தது நம்ம வந்துட்டு ரைஸ் ரெடி பண்ணிடுவோம். போகலாமா கேசிமா? ரைஸ் ரெடி பண்ண. எஸ், ஓகே, அரிசி ஜீரக சம்பா பிரியாணி அரிசி வந்து நாங்கள் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இப்போ குக் பண்ண போகிறோம். இதை வந்து தனியாக நம்ம ஒரு 75% குக் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஜீரக சம்பா அரிசி பிரியாணி அரிசி இப்போ அதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கூட வந்துட்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் ஸ்டார் நட்ஸ், இது ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இது எல்லாமே வந்துட்டு வாசனைக்காக இந்த மசாலா ரைஸோட போட்டுக்கலாம். ஓகே கேசியா, இது கூடயே வந்துட்டு 1 ஸ்பூன் நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டோம்னா வந்துட்டு அரிசி வந்துட்டு உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே உதிரியாக நம்மளுக்கு அரிசி கிடைக்கும். அதனால் இப்படி ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட் நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 75% நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே குக் ஆக வேணாம், 75% குக் ஆகி எடுத்துகிட்டு நம்ம ரைஸ் சிக்கனோட தம் பண்ணணும். ஓகே, இப்போ நான் வந்துட்டு இந்த பிரியாணி இந்த பாத்திரத்தில் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ மேக்னேட் பண்ண சிக்கனும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை உள்ளே போட்டுடலாம். கேசிமா, எல்லா லெக் பீஸும் மசாலாவோட நம்ம உள்ளே போட்டுருவோம். இப்போ நம்ம இது மேலே ரைஸ் போட்டுக்கலாம். சாப்பாடு நமக்கு நல்லா இந்த மாதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா நம்ம பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு செட் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி, புதினா போட்டுக்கலாம். ஓகே ஓகே கேசியா, கொரியாண்டர் மின்ட் கிரீன் கலர் சூப்பரா இருக்குல்ல. இப்போ ஆனியன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஆனியன் அது எல்லாத்தையும் நம்ம தூவி விட்டுக்கணும். எல்லாமே தூவி விட்டுலாம். ரைஸ் மட்டும் அப்படியே போடணும். ரைஸ் மட்டும் தான் போடணும். இப்போ திருப்பியும் மேலே ஒரு லைன் ரைஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஹைதராபாத் பிரியாணினாலே இப்போ லேயராக போடுறது தான் ஹைதராபாத் பிரியாணி. அப்படி போட்டால் தான் நமக்கு சூப்பராக வரும். அடியில் மசாலாவோட மேலே கிரேவி நமக்கு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி மேலே போட்டுக்கலாம். கசிமா திருப்பி. ஓகே,
சூப்பரான ஹைதராபாத் தம் பிரியாணி நம்மளுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக வரப்போகுது கேசிமா. எஸ் ஃபிளாக் கலர்ல வர போகுது. ஓகே இப்போ இதனால ஆனியன் ஃப்ரைட் ஆனியன் நமக்கு இந்த ஹைதராபாத் பிரியாணி ஒயிட் ஒயிட் இதெல்லாம் குங்குமம் ஒயிட் சாஃப்ரன் கிரீன் கலர்ல வர இப்போ போகுது. குங்குமப்பூ வந்துட்டு பாலில் கொஞ்சமாக கலக்கி வச்சுருக்கோம். அது மேல ஜூஸியா போட்டு எஸ் குங்குமப்பூ ஊற்றியாச்சு. கலர் பிரியாணி கலர் கலர் பொடி அப்பா இது வந்துட்டு தண்ணில இது கேசரி பிரியாணி கலர் நம்ம வந்துட்டு போடுறோம். இது கசிமா. ஓகே அப்பா அப்பா சொல்லு பாப்பா. சாஃப்ரன் கலரா? எஸ் இது வந்து எல்லோ கலர். எஸ் ஓகே எல்லாமே ஒரு எல்லாமே எல்லா கலரும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு வைப்போம். கலர்ல ஒயிட் கிரீன் கலர்ஃபுல்லா இருக்குல. எஸ் ஆமாம் பாப்பா. இப்போ சுற்றிலுமே வந்துட்டு நெய் ஊற்றிக்கலாம். ஓகே நெய் சுற்றிலும் ஊற்றிக்கலாம். இன்னைக்கு கலர்ஃபுல் ஹைதராபாத் பிரியாணி. கலர்ஃபுல் ஹைதராபாத் தம் பிரியாணி ரெடி பண்ணிடலாம். இது ஹைதராபாத் பிரியாணி இல்ல, கலர்ஃபுல் ஹைதராபாத் பிரியாணி. ஓகே இப்போ இதை வந்து நம்ம தம் போட்டுடலாம். ஸ்பெஷல் இப்போ இது தம் போட்டுடலாம். ஸ்டோன் இது மேலே வந்து நம்ம ரெடி பண்ண பிரியாணியை பிரியாணி. இப்படி வச்சுட்டு ஓகே நம்ம இப்போ தம் போட போகிறோம். ஓகே அப்பாக்கு தம் போட பிடிக்கும். எஸ் இப்போ நம்ம வாழை இலை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா கவர் பண்ணிக்கலாம். வாழையில போட்டா கொஞ்சம் டேஸ்டியா வரும். டேஸ்ட்டாக இருக்கும்ல. அது வாழையில வந்து பிளேட்டை விட வாழையில ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஹெல்த் அந்த வாழையில பிளேட்டை விட ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்படி ஒரு வச்சுட்டு மேலே வந்து நம்ம ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சுருவோம். வச்சுட்டோம்னா வாழையில சாப்பிட்டா ஹோட்டல்ல இருக்கிற மாதிரி தோணும். அப்படியா. இப்போ நம்ம வந்து தம் போட்டாச்சு. மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சாச்சு. ஓகே ஓகே இப்போ இது வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். ஓகே ஓகே சிமா. ஆஃப் கோர்ஸ் அப்பா. ஓகே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? எஸ் அப்பா. வாவ் It's awesome in the world. சூப்பராக கலராக வந்திருக்கல கேசிமா. ஆமா. Yes. கலரே வந்திருக்கு. வாங்க பின்னால லேயர் சூப்பராக வந்திருக்கு கேசிமா நமக்கு பிரியாணி. வாவ் It looks so awesome பா. ஓகே கேசியா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு நம்மளோட சிக்கன் பீஸும் அழகாக இங்கே வர கேசியா நம்மளுடைய லெக் பீஸ் சூப்பராக குக் ஆகிருக்காரு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோமா கேசிமா? Yes, of course பா. Independence Day special Hyderabad biryani ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாமா? இப்போ நம்ம ரைத்தா வச்சுக்கலாம் பிரியாணிக்கு. அது போது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. அப்படி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு சூப்பரான ஒரு டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அப்படி சூப்பராக இருக்கு. டேஸ்டியாக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பை ஃப்ரம் டெஸ்யா. பி இந்தியன். வந்தே மாத்ரம்.